மனிதனாலே அழிக்கப்பட்ட டோடோ பறவை எங்கே அழிந்தது, எப்படி அழிந்தது, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரை பாருங்க. வெல்கம் டு தமிழ் சயின்டியா வியூவர்ஸ். இந்த டோடோவுக்கு சயின்டிஃபிக்கான பேர் ராஃபஸ் குக்குலட்டஸ். மொரிஷியஸ் ஐலாண்ட், இது இந்தியன் ஓஷன் பக்கத்தில் இருக்குது. இங்கே தான் இந்த டோடோ பறவையை நம்ம பார்க்க முடியும். இந்த டோடோ பறவைக்கு சாப்பாடுக்கு என்னென்னா, அங்கே இருக்க செடி மரத்தில் இருந்து கீழே விழுந்த ஃப்ரூட்ஸு சீட்ஸ் எல்லாம் திங்கும். அப்படியே எங்கள் வாழ்க்கை அப்படியே சந்தோஷமாக போயிட்டு இருந்து. அன்னைக்கு ஒரு நாள் 16th century அன்னைக்கு அந்த நேரம் ஒரு ஷிப் அந்த ஐலாண்டுக்கு வந்து நிறைய சேலர்ஸ் வந்தாங்க மரத்தை வெட்டுக்கு. அப்புறம் நிறைய டொமஸ்டிக்கல் அனிமலும் கொண்டு வந்தாங்க அந்த இடத்துக்கு, பூனை, எலி. இப்போ அந்த இடத்த ஈக்கோ சிஸ்டமே மாறி போச்சு. ஏன்னா அந்த இடத்துல இருக்க ஃபுல்லாக டோடோ பறவை, வேறு எந்த இருந்திருக்கும். இப்போ புதுசாக ஒரு ஸ்பீசிஸை கொண்டு விட்ருக்காங்க அங்கே. அங்கே இருந்த சேலர்ஸ் எல்லாம் இந்த டோடோ பறவை வேட்டையாடி சாப்பிட்டாங்க. அங்கே இருந்த டோடோ பறவை முட்டை, எலி, பூனை வேட்டையாட ஆரம்பிச்சு. அங்கே இருந்த கொஞ்சம் வருஷம் கழித்து பார்த்தா டோடோ பறவை இனம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வந்துட்டு இருந்து. இந்த டோடோ பறவைனால பறக்க முடியாது. ஏன்னா இந்த டோடோ பறவை ஃபுல்லாக சோம்பேறியாகவே இவால்வ் ஆகிட்டு இருந்து. அதான் அந்த ஐலாண்டுக்கு வந்தாங்களா அந்த சேலர்ஸ், அவங்களுக்கு கொஞ்சம் வசதியாக போச்சு, கொஞ்சம் ஈஸியாக வேட்டையாட. அதுக்கப்புறம் இது எண்ட் ஆஃப் 17th century அப்படின்னா 1681 இந்த டோடோ பறவை முற்றிலுமாக அழிந்து விட்டது. அப்படி ஒரு கோரிக்கை விட்டுட்டாங்க. நம்ம இந்த வீடியோது கன்க்ளூஷன் வந்துடுவோம். இந்த டோடோ பறவை இது வரலாறு ரொம்ப சுகமானது தான். நிறைய வருஷம் நம்மளோட இல்லை. ஏன்னா மனிதன் வேட்டையாடி தின்னா நகரம் அந்த இடத்துக்கு வேற ஒரு டொமஸ்டிக்கல் அனிமல் வந்து அந்த ஈக்கோசிஸ்டம் மாதிரி மொத்த கரப்ட் ஆகிட்டு ஈக்கோசிஸ்டமே. அதான் இந்த டோடோ பறவை அழிந்த காரணம். இந்த வீடியோடி நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த எந்த ஸ்பீசிஸ் பற்றி வீடியோ ஒன்றுமோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.